ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். டெஃபினெட்லி நாட். நம்ம இன்னைக்கு ஒரு ட்ராவலாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனலுக்கு வந்து யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி டே நமக்கு எப்படி ஸ்டார்ட் ஆகுது, எப்படி எண்ட் ஆகுதுன்ற ஒரு ஃபுல் விலாக தான் காட்ட போகிறேன். ஓகே கைஸ், ஸ்டே டியூனாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள என்ட்ரி ஆக போகிறோம். இப்போ தான் வந்து ரீச் ஆகிட்டோம். ட்ரெயின் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக 1:20க்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 1:10 ஆகுது. இன்னொன்று ட்ரெயின் வர வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு பிளாட்ஃபார்முக்குள்ளே போயிடலாம். வாங்க போகலாம். உள்ளே வந்தாச்சு. போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். ட்ரெயின் போயிட்டுருக்கு. என்ன ட்ரெயின் தெரியல, நல்லா வடக்கனாவே இருக்காங்க. மாட்டினானுங்க பாருங்க, வடக்கனுங்க. வடக்கண்டா உடுக்கண்டா. ஐயோ, வார்த்தையை மிஸ் பண்ணிட்டோம். செத்தான் சிவனாண்டி. எவ்வளோ கூட்டம் பாருங்க. இதில் ஏறி என்ன பண்ண போகிறனோ தெரியல. அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நாடா பண்ணுக்கிறாரு. லிஃப்ட்டு பிடிச்சி இழுத்துன்னுக்குறாங்க. நம்ம வேலை என்ன, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறது. வாங்க போகலாம். தேன் மொழி தேங்காய் பள்ளி கிட்டவாடி கோணப்பள்ளி. சத்தாண்டா, எல்லாம் வடக்குங்களே நின்றுட்டுருக்காங்க. இந்த கூட்டத்தில் எங்கே ஏறி ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் ஏறிட்டோம். செம்ம ரஷ்ஷு தாங்க முடியல. பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த பக்கம் நின்றுட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது. எப்படி போய் சேர போகிறேன்னு தெரியல, புரியல. எப்படி நின்றுட்டுருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? எப்படி நின்றுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? ஃபுல் ரஷ்ஷு, செம்ம கூட்டம். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போடா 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 போடா. இந்த கூட்டம் எதனால் வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக அஞ்சிக்காருங்க. ஸ்டேஷன் ஃபுல்லாக அஞ்சிக்காருங்க. மிஞ்சி கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ் பீப்புளோ இல்லை அதர் பீப்புளோ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 100 கூட இருக்க மாட்டாங்க. பேலன்ஸ் ஃபுல்லாக அஞ்சுக்காருங்க. அவனுக்கு எங்கே போகிறாங்க, எது பண்ணுறாங்கன்னு தெரியல. அவனுக்கு வேலையை ஃபுல் ரிச் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி உக்காந்துட்டு வந்தோம்னு. ஸ்டெப்பில் கிட்டத்தட்ட உக்காந்துட்டு இருக்கேன். உள்ள வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கால் வைக்க கூட இடம்ல, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரஷ்ஷாக இருந்தது. தாங்க முடியல கூட்டம். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக 1:10 சம்திங் வந்துட்டேன். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 1:30க்கு ட்ரெயின். இந்த பிட்வீன் கேப்பில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2000 இந்திக்காரங்க இருந்துப்பாங்க. அதில் ஒருத்தன் பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டும் கவனிக்காமல் அந்த 2000 பேருக்கு மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவன் பாட்டுக்கு பைத்தியக்கார மாதிரி யூரின் அடிச்சிட்ருக்கான். என்ன பண்ணுறது, எது பண்ணுறது ஒன்றும் புரியல. இப்போ இதெல்லாம் பார்க்க சகிக்கலை.
திடீர்னு நம்ம பிளான் பண்ணி வந்ததுனால இவ்வளோ ப்ராப்ளம். கிட்டத்தட்ட ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈரோடு கிட்ட நெருங்கிடுச்சு. ஈரோடு வந்தோடனே பார்த்திங்கன்னா வந்து அங்கே இன்னும் மோசங்க. மோர் தென் வந்து பார்த்திங்கன்னா வந்து 2000 பீப்புள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயினில் நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாதி கேன்சல் ஆகிடுச்சு. ட்ரெயினே வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈரோடில் 1 ஹவர் கிட்டத்தட்ட நிறுத்திட்டாங்க. என்னதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக ரஷ்ஷு. அந்தளவுக்கு கூட்டத்தை வந்து எப்பயுமே பார்த்ததில்ல. அந்தளவுக்கு ரஷ் ஆகிடுச்சு. கண்ட்ரோலே பண்ண முடியல, நிற்க கூட முடியல. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தொங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து டிடிஆர் கிட்ட சொல்லிவிட்டு ஸ்லீப்பர் கோச்சுக்கு சேஞ்ச் ஆகி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்துட்டு இது ஸ்லீப்பருக்குள்ளே மாறினோம். நம்ம ஊர் சைடு ஃபெஸ்டிவல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ பெரிய ரிஸ்க் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரௌண்ட் 6:30 கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஊருக்கு கிட்டத்தட்ட போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அங்கே போய்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட பிக்கப் ஆகிட்டு நான் டேரெக்டாக வந்து நேட்டிவ் வந்து கிளம்பிட்டேன். இப்படி தான் போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து திருவிழாவோட ஃபஸ்ட் நாள்னா ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு புத்துக்கோயிலுக்கு போய்ட்டு பார்த்திங்கன்னா வந்து கோழி அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் நடந்தது. அங்கே பாருங்கள், கோழியை பிடிச்சி எப்படி வெட்டிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. செம்ம சீன் இல்லை, பயங்கரமாக வெட்டிட்டுருக்காங்க, துள்ளுது. ஓகே கைஸ், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சேனல் வந்து ஏதாச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல் வீடியோ பாருங்கள்.